ஸோ இப்போ நிறைய படங்கள்லையும் பார்த்துருக்கோம். டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்ததுனாலயோ, இல்ல ஒரு ஷாக்கான செய்தி கேட்டதுனாலயோ ஹியரிங் எபிலிட்டிய இழந்துருவாங்க அப்படிங்கிற மாரி. இது உண்மையா சார்? இல்ல இது ஒரு மித்தா? ஷாக்னால வந்து ஹியரிங் அண்ட் வாய்ஸ் ரெண்டுமே போகிறது. இட் இஸ் தேர். அது வந்து ஃபங்க்ஷனல் ஏஃபோனியா இல்லை ஃபங்க்ஷனல் ஹியரிங் லாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அது கொஞ்சம் சைக்கலாஜிக்கல் மோர் ஆஃப். பட் ஒரு அடிபட்டு இல்லை ஒரு அறை வாங்கினதுக்கப்புறம் இல்லை ஒரு பாம்பு வெடிச்சதுக்கப்புறம் கால் ரத்தத்தோடு வருதுன்னா ஜவ்வு கிழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுதான் ஒரிஜினலாகவே ஜவ்வு கிழியிறது தான். ஜவ்வு கிழிஞ்சு காது கேட்காம போகிறது. அந்த மாதிரி நேரத்தில் கடையில் வாங்கி ட்ராப்ஸை போடாதீங்க. வலிக்கு ஒரு மாத்திரையை போட்டுட்டு காது டாக்டரை பாடுங்க. அந்த மாதிரி ஜவ்வு கிழிஞ்சிருந்தாலோ இல்லை காது அடைச்சதுனாலோ, அடி வாங்கினதுக்கப்புறமோ இல்லை வெடி வெடிச்சதுக்கப்புறம் காது அடைஞ்சினாலோ கையை வைக்காதீங்க. தண்ணி போகாமல் பார்த்துக்கோங்க. ட்ராப்ஸ் எதுவுமே போடாதீங்க.